அசாம் மாநிலத்தில் 18 யானைகள் உயிரிழந்ததாக தகவல் வந்துள்ளது. இதை பற்றி ஃபுல் விவரங்கள் தெரிவிங்கள் வடிவில். சார் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலம் நாகன் மாவட்டத்தில் மின்னல் தாக்கி 18 யானைகள் உயிரிழந்துள்ளதாக அம்மாநில வனத்துறை தெரிவித்துள்ளனர். அடர்ந்த காட்டுப்பகுதியான கத்தோலீரியா வனச்சரகத்தில் உட்பட்ட பகுதியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. புதன்கிழமை இரவு மின்னல் தாக்கி யானை உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இன்று கிராம மக்கள் அளித்த தகவலின் பேரில் வனத்துறை வந்து பார்வையிட்டுள்ளனர். 4 யானை உடல் மலை அடிவாரத்திலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மற்ற யானை உடல் மலை மீறி இறந்துள்ளது. இதில் 3 யானைகள் உடல் கருகி வனத்துறை தெரிவித்துள்ளனர். அது யானை இறப்பு குறித்து சரியான காரணங்கள் தெரியவில்லை. மின்னல் தாக்கி யானை இறந்திருக்கலாம் என வனத்துறை சந்தேகிக்கின்றனர். உடல் கூராய்க்கு பிறகுதான் முழுமையான தகவல் தெரிய வரும் என வனத்துறை தெரிவித்துள்ளனர். யானைகள் தந்தம் தோல்களுக்கான வேட்டையாடப்படும் சம்பவங்கள் ஆங்காங்கே நடந்து வருகின்றன. இந்தியாவில் யானை மனித மோதல் அதிகரித்து வருகின்றன. யானை மந்தைகளில் ஒரு ஆண்டுக்கு சுமார் 400 முதல் 500 சதுர கிலோமீட்டர் வரை உணவுக்காக பயன்படுத்துகின்றனர். இந்த பயணத்தின் போது யானைகள் வழித்தடங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதால் அவை குடியிருப்பு பகுதிக்குள் படையெடுக்கின்றன. அவ்வாறு குடியிருப்பு பகுதியில் நுழையும் யானைகள் விரட்டும் மக்கள் எடுக்கும் விபரீத முயற்சியால் யானைகள் கொல்லப்படும் சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. அசாமில் வனத்துக்குள் 18 யானை உயர்ந்திருப்பது விலங்கு நல ஆர்வலர்கள் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மின்னல் தாக்கி இத்தகைய யானைகள் இறப்பதற்கு வாய்ப்பில்லை, உணவில் விஷம் கடந்து கொடுத்திருக்கலாம் என விலங்கு நல ஆர்வலர்கள் சந்தேகிக்கின்றனர். பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் முழுமையான தகவல் தெரியப்படும் என்று தவணத்தை தெரிவித்துள்ளனர். சார்